இதே உள்ளே ஆளே உள்ளே உட்காந்து குளிக்கலாம். எஸ், இதில் ஆளே உள்ளே உட்காந்து குளிக்கலாம். வாஷிங், பாடி வாஷிங், ஹேர் வாஷிங். ஒழுங்கா பேசதும் புரியல. வாஷிங் மிஷின் தானப்பா? வாஷிங் மிஷின் சார். வாட்டபிள் இல்ல இது. வாஷிங் மிஷின் சார். ஹேர் வாஷிங், பாடி வாஷிங், கपड़ा வாஷிங் அண்ட் டோட்டல் வாஷிங் சார். இது बड़ा சைஸ் வாஷிங் மிஷின். बड़ा சைஸ். இவன்றது நான் எப்படி தப்பிக்க போறோம்? இது அச்சா படா. ஜென்ஸ் லேடிஸ் சேர்ந்து இது குளிக்கிறது. டேய், வாஷிங் மிஷின் கேட்டோம். பாத் டப் கிடையாது, கக்கூஸ் கிடையாது. வாஷிங் மிஷின் சார். இல்ல தம்பி, துணி துவைக்கிற மிஷின் பா. துணி துணி வாஷிங் மிஷின். சப் வெரி குட்.